ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஸ்ரீஸ்டார்ஸ். இன்றைக்கி நம்ம புடலங்காய் வச்சு எப்படி சூப்பரான கட்லெட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். புடலங்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் தண்ணியை ஃபுல்லாக வடிச்சிடணும். ஒரு மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காய், 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை, அரை ஸ்பூன் ஜீரகம், 2 பச்சை மிளகா, தேவைக்கேற்ப உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிக்கணும். நம்ம வேக வச்ச புடலங்காயில் ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதில் சேர்த்திக்கணும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதோட சேர்த்திக்கணும். 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 1 ஸ்பூன் அரிசி மாவு ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். நம்ம மிக்ஸ் பண்ணதை தோசைக்கல்லில் தட்டி எண்ணெயை ஊற்றி சுட்டி எடுத்தால் நம்மளுடைய புடலங்காய் கட்லெட் ரெடி. நம்மளுடைய ஹெல்த்தியான கட்லெட் ரெடி. சுவைக்கலாம் வாங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.